சம்மு, உன்னைய பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குயா. நான் இருந்திருந்தா கூட உன் தங்கச்சிகளை இப்படி அன்பா பண்பா அறிவா வளர்த்திருப்பனானே தெரியல. அவளுகளுக்கு நீ அண்ணன் இல்லையா, அம்மா. எம்மோ, என்னம்மா நீ என்னென்னமோ பேசிக்கிட்டு. நான் கூட என் தங்கச்சிகளை நல்லா வளர்த்திருக்கேன்னு பெருமைப்பட்டுட்டு தான் இருந்தேன். எப்ப நீ வந்தியோ அப்பதான் எனக்கு புரிஞ்சதே, ஒரு அண்ணன் எப்பவும் அம்மையா ஆக முடியாதுன்ட்டு. அண்ணன் அண்ணன்தே. நான் நினைச்சேன் தங்கச்சிகளுக்கு சட்டத்தொட்டி வாங்கி கொடுத்து அவளை படிக்க வச்சு ஆசைப்படத்தெல்லாம் வாங்கி கொடுத்து எங்க போனாலும் காவலுக்கு நின்றா அண்டேன்ட்டு. ஆனா நீ தானமா எனக்கு புரிய வச்ச, ஒவ்வொருத்திக்கும் ஒரு கனவு இருக்கு, அதை நிறைவேற்றறதா ஒரு அண்ணனோட உண்மையான கடமைன்னு அது சொன்னதே நீதானம்மா. ஐயா சம்மு, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்ல. அதானம்மா எனக்கு வேணாம். நீ சந்தோஷமா இருக்கணும்ட்டு தானே எனக்கு ஆசையே. அதுக்கு தானே இம்பிட்டு பாடுபடுதான். 20 வருஷமா என் மனசுக்குள்ள இருந்த எல்லா ஆசையையும் நிறைவேற்றிட்டேன். ஊருக்குள்ள என்ன தலை நிமிந்து நடக்க வச்சுட்ட. தப்பு தப்பா பேசினவங்கெல்லாம் சூடாமணி அம்மான்னு மரியாதையா கூப்பிடுறாங்க. நம்பிக்கை துரோகி அந்த சௌந்தர பாண்டியனை தோக்கடிச்சு என் மனசு குளிர வச்சுட்டையா. என் சாமி நீ, நான் பெத்த சாமி நீ. ஏமோ, எங்க சாமி நீதாமா. ஏமோ, நீ யாருக்காண்டி ஜெயிலுக்கு போன? நாங்க நல்லா இருக்கணும்ன்றதுக்காக 20 வருஷம் பண்ணாத தப்ப ஏத்துக்கிட்டுல ஜெயில போய் இருந்திருக்க. ஒவ்வொரு நாளும் உன்னை எப்ப பாப்போன்ட்டு எப்படியெல்லாம் ஏங்கி இருப்போம் தெரியுமா? ஏமோ, இப்ப எல்லாம் நல்லபடியா நடந்துகிட்டு இருக்கு. நீ எங்க கூடயே இருந்து சந்தோஷமா இரு. இந்த சந்தோஷம் நிலைக்கணும் சம்முவோம். சௌந்தர பாண்டி விஷப்பாம்பியா, எப்போ என்ன தீண்டுவான்னு தெரியல. என்னைக்காவது ஒரு நாள் என் உசுரை எடுத்துடுவான்னு எனக்கு தெரியும். அவன் அந்த மாதிரி செய்யற வரைக்கும் நான் பாத்துட்டு சும்மா இருப்பேன் நினைக்கியா? அவன் அந்த மாதிரி நினைச்சாலே அவனை நான் கொண்டே போடுவேன். அத மட்டும் செய்யாதையா. பாவத்துக்கான சம்பளத்தை சாமியும் சட்டமும் பாத்துக்கும். நீ தப்பு பண்ணிட்டா உன் தங்கச்சிங்க அனாதை ஆயிடுவாங்க. ஆளுக்கு ஒரு கனவை சுமந்துகிட்டு இருக்காளுங்க. தங்கச்சிங்க கனவு உன்னை நம்பிதான் இருக்கு. நீ நிறைவேற்றுவன்னு நம்பிதான் அவங்களுக்கு கனவே வந்திருக்கு.